வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இன்று நாம பேச போகிறோம் மகாவதார் பாபாஜியின் இரவு வாழ்க்கை பற்றியது. குரு பரம்பரையில் சொல்லப்படுகிறது, பாபாஜி ஒரு மரணத்தை தாண்டிய யோகி. அதனால் அவருக்கு தூக்கம் இல்லை. அவருடைய இரவு முழுவதும் ஆன்மீக சேவையால் நிரம்பி இருக்கும். இரவில் பாபாஜி தியானத்தில் இருப்பார், ஹிமாலய மலைகளில் அல்லது உலகின் வேறு இடங்களில். அவர் செய்வது ஜபம், தியானம், அனுஸ்மரணம் மற்றும் உலக சக்திக்கான வழிகாட்டல். குரு பரம்பரையில் இதை அமர யோகியின் இரவு பணி என அழைக்கின்றனர். இது மனிதர்களுக்கான ஓய்வு நேரத்தை ஆன்மீக வளர்ச்சிக்கான நேரமாக மாற்றும் ஒரு அதிசயம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இரவு நேரம் அர்ப்பணிப்பு நேரம். பாபாஜி அதை பெருமையாக செய்கிறார். ஜெய் மகாவதார் பாபாஜி